Hi, welcome back to Unique Collections by Meena. Past 2-3 days ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீஸ்டாக் பண்ணிட்டோம். ஸோ ரெயின்ட்ராப் கிளாஸ் பேங்கிள்ஸ் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 22, 24, 26, 28 இப்படி 4 சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. 210 சைஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ரீஸ்டாக் ஆகலை. நிறைய பேர் 210 சைஸும் கேட்குறீங்க. நம்மக்கிட்ட 210 சைஸ் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லைங்க. ரீஸ்டாக் ஆனதும் நான் வந்து வீடியோலேயே அப்டேட் பண்ணுறேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சேம் டசன் நாங்கள் வந்து 99 ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து ஆஃபர் க்ளோஸ் பண்ண பிறகும் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னு சொல்லி இந்த ப்ரைஸ்லேயே தான் இன்னும் ஒரு 1 மந்த்து கொடுக்க போகிறோம். ஸோ டசன் வெறும் 99 ருபீஸ். அண்ட் ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ரெயின்ட்ராப் கிளாஸ் பேங்கிள்ஸே நீங்கள் வந்து நிறைய இன்ஸ்டாகிராம் பேஜஸ்லலாம் 250 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. இதில் நம்ம 99க்கு கொடுத்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்தாலாம் கட்டுப்படி ஆகாது. ஸோ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் தான் வரும். உங்களுக்கு ரெயின்ட்ராப் பேங்கிள் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஒரு சில பேஜஸில் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களும் பார்த்தீங்கன்னா மினிமமாக 6 டசன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்ற கண்டிஷன் சொல்கிறாங்க. பட் நம்மக்கிட்ட அந்த கண்டிஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் 2 டசன் வேணும்னாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷிப் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வந்து சைஸஸ் மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். 20+ கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லா சைஸஸ்லேயுமே 20+ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்கள் யாருக்காச்சும் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கலர் ஆப்ஷன்ஸும் சைஸும் வேணும்னு சொல்லுங்கள். நான் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறேன். சில கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா, "அக்கா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்கா?" அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இல்லைங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டவுட்டாக கேட்குறீங்க. "நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆன்லைன் பேமெண்ட் தான் சொல்கிறீங்க. நாங்கள் பே பண்ணிட்ட பிறகு பார்சல் கைக்கு வரல, நான் என்ன பண்ணுறது?" அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. 1, 2 பேர் தான் இந்த மாதிரி கேட்குறீங்க. உங்கள் டவுட் நியாயம் தான். இப்போ வந்து நீங்கள் ஏன் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்கன்னா, ஒரு வேளை ப்ராடக்ட் கைக்கு வரலன்னா என்ன பண்ணுறது ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்ட பிறகு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. இப்போ வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கொடுத்தும் கூட பார்சல் கைக்கு வந்தும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து பே பண்ண முடியாது இல்லையா? ஸோ பேமெண்ட் பண்ணிட்ட பிறகு மட்டும்தான் அவங்க பார்சல் உங்கள் கைக்கு கொடுப்பாங்க. ஸோ ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்படி வேணும்னாலும் ஏமாற்றலாம். என்னோட கஸ்டமர்ஸே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டோரிஸ் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ப்ரீவியஸாக ஒரு பேஜில் நான் ஏமாந்துட்டேன். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் தான் கொடுத்துருந்தாங்க. பட் பார்சல் கைக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல வந்துட்டு கிழிஞ்ச துணி இருந்துச்சு, இல்லைனா கல் இருந்துச்சு. இந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது உங்ககிட்ட ஷாப் பண்ணுறதுக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நீங்கள் எங்ககிட்டன்னு இல்லை, நீங்கள் எந்த பேஜில் ஷாப் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு அந்த பேஜோட டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணுங்கள். அவங்க ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் மட்டுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாதீங்க. அது யாருன்னா இருக்கட்டும். இப்போ என்கிட்டயே என் பேஜ், என்னோடய இன்ஸ்டாகிராம் எல்லாமே ஹேண்டில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ரீசெண்ட் டேஸில் இந்த மாதிரி ஏமாத்துறவங்க நிறைய பேர் ஆகிட்டாங்க. ஏன்னா வந்து ப்ராடக்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஆன்லைன் பேமெண்ட் வாங்கிடுறாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா ப்ராடக்ட்டை சென்ட் பண்ணுறதில்ல. இல்லை கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் போட்டாலுமே கூட கிழிஞ்ச துணி, மண், கல் இந்த மாதிரி வச்சு சென்ட் பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் பயப்படுறது நியாயம்தான். நம்ம பார்த்திங்கன்னா 6 இயர்ஸ்க்கு மேலே வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜஸில் எல்லா கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக்குமே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒன்ஸ் அதை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு இன்னும் சிலர் பேர் என்ன கேட்குறீங்கன்னா, "அக்கா இப்போ வந்து வேறு பேஜில் பார்த்தேன் நான். சேம் ரெயின்ட்ராப் கிளாஸ் பேங்கிள் தான் 250 அப்படின்னு சொல்லி சேல் பண்ணுறாங்க. நீங்கள் 99 கொடுக்குறீங்க இல்லையா? இது ஒரு வேளை ஃபேக்காக இருக்குமோ, இல்லை ஒரிஜினலாக இல்லையோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசனையாக இருக்குது" அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுவும் கரெக்டான கொஷின் தான். இப்போ வந்து நம்ம வந்து 6 இயர்ஸாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே நம்ம ஜுவல்லரிஸ்லேருந்து சாரீஸ்லேருந்து எல்லாமே நம்ம பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட நிறைய ரீசெல்லர்ஸ் தான் வாங்கி சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஹை மார்ஜின் வைக்கிறது கிடையாது. மார்ஜின் எப்போவுமே கம்மியாக வச்சு தான் சேல் பண்ணுறோம். இப்போ ரெயின்ட்ராப் கிளாஸ் பேங்கில் நம்மக்கிட்ட 99 ருபீஸ்ன்னு ரீசெல்லர் வாங்கி அவங்க வந்து 150, 170 அப்படின்னு அவங்க மார்ஜின் செட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. டைரெக்டாக கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம நிறைய ஷிப் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம டைரெக்டாக ஹோல்சேல் ப்ரைஸஸில் கொடுக்கறதுனால நம்ம ப்ரைஸ் எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். மார்க்கெட்டில் நீங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம பேஜில் கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். சேம் குவாலிட்டி எல்லாமே சேமாக இருக்கும். ஆனால் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும்.
நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து நான் இங்கே வீடியோலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன். இதே கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இன்னும் வேறு வெரைட்டிஸ்லையும் கிளாஸ் பேங்கிள்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைட் பார்டர் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். டசன் ₹85 அப்படின்னு சொல்லி. அதுலேயும் உங்களுக்கு 22, 24, 26, 28 சைஸ் இருக்குது. மோஸ்ட்லி 210 சைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸில் இல்லை. வேணும்னா மட்டும்தான் அதை நாங்கள் ரீஸ்டாக் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ரெயின்ட்ராப் கிளாஸ் பேங்கிள்ஸில் உங்களுக்கு 210 வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரீ புக் தான் பண்ணணும். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ரீஸ்டாக் பண்ணி கொடுக்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.